வணக்கம், என் பேர் சுரேஷ். இன்றைக்கு நான் காட்ட போகிறேன் எப்படி நீங்கள் மாற்றுற பேட்டரி என்ன ஸ்மோக் அலாமுக்குள்ளே. ஸ்மோக் அலாமுக்கு என்ன பின்னுக்கு இருக்குது ஒன்று கவர். அந்த கவர் நீங்கள் என்ன இழுத்தா பேட்டரி இருக்குது. பேட்டரி சும்மா வெளியில் எடுத்து புதுசு திருப்பி போடுங்க. நீங்கள் பேட்டரி போட்டால் சும்மா இதில் அமுத்து வேணும் டெஸ்ட் பண்ண. அந்த சவுண்ட் நீங்கள் கேட்டால் அப்படின்றா அது வேலை செய்யுது. நீங்கள் இது மாற்ற வேணும். ஒருக்கா ஒன்று வரசம். என் பேர் சுரேஷ்.